Hi Chutties, welcome to Chutty Kids TV. இன்னைக்கு நம்ம பேர்ட்ஸ் பறவைகள் பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். hen கோழி, rooster சேவல், புல்புல் செம்மீசை சின்னான் செம்மீசை கொண்டை குருவி, டக் கூஸ் வாத்து, ஸ்பேரோ சிட்டுக்குருவி, மைனா நா கணவாய் புல், குக்கு குயில், கிவி கிவி, ஹம்மிங் பேர்ட் ஓசனி சிட்டு, கிங்ஃபிஷர் மீன் கொத்தி பறவை, pigeon டவ் புறா, ஹூப்போ கொண்டலாத்தி, உட்பீக்கர் மரங்கொத்தி, டர்க்கி வான்கோழி, கிரே பிராங்கோலின் சாம்பல் கௌதாரி, பெலிகான் கூளைக்கடா, பேரட் கிளி, ரெட் கைட் சிவப்பு பருந்து, கிரே ஹெரான் சாம்பல் நாரை, ஸ்வான் அன்னம், ஹார்ன்பில் இருவாச்சி, பெயிண்டட் ஸ்டோக் மஞ்சள் மூக்கு நாரை, ஓரியோல் கருந்தலை மாங்குயில், ஃப்ளமிங்கோ பூநாரை, பென்குயின் பனிப்பாடி, அவுல் ஆந்தை, சாரஸ் கிரேன் சாரஸ் கொக்கு, பிராமினி கைட் செம்பருந்து, பப்பின் கடற்கிளி, ஈமு ஈமு, ஈகிள் கழுகு, வல்ச்சர் பிணந்தின்னி கழுகு, பீகாக் மயில், ஆஸ்ட்ரிச் நெருப்பு கோழி தீக்கோழி, தொக்கான் தூக்கான், கேனரி பேர்ட் கேனரி பறவை, க்ரோ காகம், குயில் காடை, பேட் வவ்வால், ராபின் கருஞ்சிட்டு, கார்மோரண்ட் நீர்க்காகம், ஹாக் பருந்து, நைட்டாங்கிள் ராப்பாடி, ஸ்வாலோ தகைவிலாங்குருவி, பேட்ரிச் கௌதாரி, சீகுல் கடல் புறா, மேக்பி வண்ணாத்தி குருவி, ராவன் அண்டங்காக்கை, கோல்டு ஃபின்ச் தித்திரி பறவை, குயினாஃபோல் கின்னிக்கோழி, டெய்லர் பேர்ட் தையல் சிட்டு, வாக்டெயில் வாலாட்டு குருவி, வீவர் பேர்ட் துக்கணாங்குருவி, ரோசி ஸ்டார்லிங் சூறை குருவி, ப்ளூ ஜெய் நீல அலகி, மேக்கோ பஞ்சவர்ண கிளி, ஹோட்ஸின் ஒபிஸ்டோகோமிடாய், பீசன்ட் பெருஞ்சம் போத்து,
கேஸ்ட்ரல் கரைவனை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிருங்க. தேங்க்யூ.